ஒன் டே ட்ரிப் டு Alleppey பார்க்கலாமா? இந்த பேக் வாட்டர்ஸ்க்கு அந்த சைடு இருக்கவங்களாம் இந்த பிரிட்ஜ் யூஸ் பண்ணி இங்கே வருவேன்னு சொன்னாங்க. இந்த பெரிய போட் ஹவுஸ்க்கெல்லாம் 10K 20K ஒரு நாள் ஸ்டே. நாங்கள் இந்த மாதிரி ஒரு போட் எடுத்திருந்தோம். நாங்கள் போன டைமில் ஹவுஸ் போட்டில் நைட் ஸ்டே பண்ணியிருந்த ஃபாரினர்ஸோட போட்டெல்லாம் ரிட்டன் வந்துட்டு இருந்தது. பாய் சொல்கிறாங்க அங்கேருந்து. இந்த போட் ஓட்டுற அண்ணாக்கு வந்து டீசல் அவங்க ஒய்ஃப் எடுத்து கொடுக்குறாங்க, அது அவரோட வீடு. இப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போனால் கொச்சி வர கனெக்ட் ஆகும்னு சொன்னாங்க. நெக்ஸ்ட்டு நாங்கள் சாப்பிட போயிருந்தோம். அங்கே அவங்களோட மீல்ஸ் சாப்பிட்டோம். நெக்ஸ்ட்டு நாங்களாக செலக்ட் பண்ணி கொடுத்த கறி மீன் எங்களுக்கு ஃப்ரை பண்ணி கொடுத்தாங்க. ரிட்டன் வரும்போது செம்ம மலை, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் போன போட்டுக்கு 1500 சார்ஜ் பண்ணாங்க. இதுதான் அது. நெக்ஸ்ட்டு லைட் ஹவுஸ் போயிருந்தோம். லைட் ஹவுஸ்லேருந்து பார்க்குறோம், கடல் கண்ணுக்கே தெரில, மேகமும் கடலும் ஒரே மாதிரி கனெக்ட் ஆயிடுச்சு. லைட் ஹவுஸ்க்கு பின்னாடியே ஒரு கெஃபே இருந்துச்சு. அங்கே கொஞ்சம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு பீச் பார்த்துட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அன்றைக்கி வந்து மாடுக்கு வந்து டெலிவரி. ஸோ அதனால் பக்கத்தில் இருந்த சர்ச்சஸ் எல்லாம் எதுவும் போய் பார்க்க முடியல. நிறைய சர்ச் இருந்துச்சு. மாடு குட்டி போட்டு அது அழகாக இருந்துச்சு.